வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் காரசாரமாக காராபூந்தி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காராபூந்தி செய்கிறதுக்கு கடலை மாவு 1/4 கிலோ எடுத்துருக்கேன். அதை பவுலில் போட்டுக்கலாம். 50 கிராம் அரிசி மாவு, அதையும் பவுலில் போட்டுக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 பிஞ்சு மஞ்சத்தூள், 1 பிஞ்சு சோடா உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கடலை மாவும் அரிசி மாவும் வீட்டில் அரைச்சது தான் எடுத்து ஜலிச்சுட்டு யூஸ் பண்ணுறேன். இதில் சூடு பண்ணி வச்சுருக்க எண்ணெய் ஒரு 1/2 கரண்டி, இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த அளவெல்லாம் கிடையாது, நம்ம பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சாச்சு. இந்த மாதிரி விஸ்க் வச்சு கரைச்சா கட்டிப்படாமல் வரும். கரண்டிலேயோ கையிலையோ கரைச்சா கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ வடிகட்டிக்கோங்க. பெரிய நட்டு வச்ச இதில் வடிகட்டியில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் மாவு. காரா பூந்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். பூந்தி கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி பெரிய கண்ணாக இருக்கிற ஜாரணி, ஜல்லி கரண்டின்னு சொல்லலாம், இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு இதில் ஊற்றி, நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு எடுத்து ஊற்றி இது சேர்த்து விட்டுருக்கோம். ஒவ்வொரு வாட்டி தொடலையும் இந்த ஜாரணியும் தொடச்சிடணும் அடியில். இல்லைன்னா காரா பூந்தி மாதிரி வராது, காரா சேவ் மாதிரி நீட்டாக வரும். இப்போ நல்லா ஓசையெல்லாம் அடங்கிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ காரா பூந்தியெல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இது பச்சை வேர்க்கடலை தான். இப்போ இதில் வறுபட்டு போயிடும். இந்த வெடிக்குதில்ல, இந்த தான் ஸ்டேஜ் நல்லா வறுபடுற ஸ்டேஜ் இது. வேர்க்கடலை வறுபட்டுடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த வறுத்த வேர்க்கடலையும் நம்ம பொரிச்சு வச்சுருக்க காரா பூந்தியோட போட்டுடலாம். பத்து பல் பூண்டு எடுத்து இடித்து வச்சுருக்கேன், ஒன்றும் பாதியமாக. அதையும் பொரிச்சுக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் இருக்கணும். கோல்டன் கலர் வர எடுக்கலாம். இந்த பூண்டும் பொரிஞ்சிருச்சு நல்லா. இதையும் வேர்களில் காரா பூந்தியோடு போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதையும் சேர்ந்து காரா பூந்தியோட சேர்த்துக்கலாம். இப்போ காரா பூந்திக்கு தேவையான பொருள்லாம் பொரித்து போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கணும். அதில் போட்டு பொரிச்சிருந்தா கூட நம்ம தனியாக வேறு போட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான உப்பு எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், காரா பூந்தி காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த காரா பூந்தியை தீபாவளிக்கு தான் செய்யணும்னு இல்லை, நம்ம சாதாரணமாக வீட்டில் செய்யலாம். ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சாக்கா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப செலவும் இருக்காது. கடையில் வாங்குறத விட நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.